நம்ம இந்தியன் கவர்மெண்ட் ஆப்ரேஷன் சிந்தூரை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. சேஃப்டி கன்சர்னாக 3 இம்பார்ட்டன்ட் மொபைல் செட்டிங்ஸை நீங்கள் ஆன் பண்ணிருக்கீங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒன், எமர்ஜென்சி அலர்ட் ஃப்ரம் கவர்மெண்ட். இதை நீங்கள் ஆன் பண்ணால் தான் கவர்மெண்ட் அனுப்புகிற எமர்ஜென்சி சிக்னல் உங்கள் மொபைல் வந்து ரீச் ஆகும். நீங்கள் ஆண்ட்ராய்டு யூஸராக இருந்தால் கோ டு செட்டிங்ஸ், சர்ச் ஃபார் வயர்லெஸ் எமர்ஜென்சி அலர்ட் அண்ட் டர்ன் ஆன் ஆல் த செட்டிங்ஸ். நீங்கள் ஆப்பிள் யூஸராக இருந்தால் கோ டு செட்டிங்ஸ், சர்ச் ஃபார் நோட்டிஃபிகேஷன் அண்ட் எனேபிள் டெஸ்ட் அலர்ட். செகண்ட் ஒன், டவுன்லோட் ஆஃப்லைன் மேப் வெர்ஷன். இன்கேஸ் ஆஃப் சேட்டலைட் ஃபெயிலியர் இல்லை இன்டர்நெட் ஃபெயிலியர் உங்களுக்கு ஆஃப்லைன் மேப் கண்டிப்பாக தேவைப்படும் ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு போகிறதுக்காக வேண்டி. நீங்கள் ஆப்பிள் யூஸராக இருந்தாலும் ஆண்ட்ராய்டு யூஸராக இருந்தாலும் கோ டு கூகுள் மேப்ஸ் அண்ட் கிளிக் த செட்டிங்ஸ், கிளிக் த ஆஃப்லைன் டவுன்லோட் வெர்ஷன். இப்போ உங்களுக்கு எந்த இடம் வேணுமோ அந்த ஏரியாவை சூஸ் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் டவுன்லோட். டிபெண்ட்ஸ் அந்த ஏரியா ஃபைல் சைஸ் வேரி ஆகும். தேர்ட் ஒன், லொக்கேஷன் ஷேரிங். உங்களோட சொந்தங்களுக்கோ நண்பர்களுக்கோ உங்களோட எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் லொக்கேஷன் ஷேர் பண்ணால் கோ டு கூகுள் மேப்ஸ் அண்ட் சேம் ஷேர் லைவ் லொக்கேஷன். இதில் டிஃப்ரெண்ட் செட்டிங்ஸ் இருக்குது. டிபெண்ட்ஸ் ஆன் த ரெக்யர்மெண்ட் யூ கேன் ஷேர் யுவர் லொக்கேஷன். இந்த மாதிரி எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் இன்னும் 2 முக்கியமான விஷயம் நீங்கள் பார்த்துக்கணும். ஒன்று, ஃபோன் ஃபுல்லி சார்ஜ். ஃபோன் ஃபுல்லி சார்ஜில் இருந்தால் தான் இந்த கொடுக்குற செட்டிங்ஸ் ஆப்ஷன்ஸ் எல்லாமே ஒர்க் ஆகும். செகண்ட் ஒன், நீங்கள் ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு நீங்கள் சேஃப்டியாக மூவ் ஆகணும்னா உங்களோட வெஹிக்கிளில் எப்பயுமே ஃபியூல் லெவல் எபோவ் 50% மெயின்டைன் பண்ணுங்கள். சேஃபாக இருங்க. ஜெய் ஹிந்த்.